ஹே கைஸ், வெல்கம் பேக் டு அனதர் வீடியோ. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கவி பீட்ஸ். நான் உங்கள் கவி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரிவ்யூவில் பார்த்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் எஃபெக்ட் ஈஸியாக எப்படி இன்ஷாட்டில் எடிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க இன்ஷாட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் ஆகாமல் இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் ஆகிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் டவுட்னா இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இன்ஸ்டாவோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எனக்கு டிஎம் பண்ணலாம். ஏதாச்சும் டவுட்னா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இன்ஷாட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஷாட் ஓப்பன் பண்ணோன்னே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நியூ ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன வீடியோ செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துங்க. டிக் ஆப்ஷன் கொடுத்தோடனே இங்கே வந்து எங்களுக்கு எந்த சைஸில் நீங்கள் எடிட் பண்ணுறீங்களோ அந்த சைஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஃப்ரேமுக்கு செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. எப்படி வைக்கிறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். இப்போ கையிலே நான் ஜூம் பண்ணி ஃப்ரேமுக்கு செட் ஆக மாதிரி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வச்சுட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துட்றேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்லோமாவாக பண்ணலாம், சரிங்களா? இப்போ வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரும்போது இங்கே ஸ்பீடுன்னு இருக்குது இல்லையா, இதை வந்து 0.70 அதில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். வச்சுட்டு மேலே டிக் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோ வந்து ஒவ்வொரு சீனாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க நான் பண்ணுற மாதிரி. நான் வந்து இப்போ இங்கே ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ளிட் ஆப்ஷன் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது ஸ்ப்ளிட் ஆப்ஷன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ கட் ஆகிடும். அதே மாதிரி தான் நான் பண்ணுற மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியும். அடுத்து நெக்ஸ்ட்டு நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணுற மாதிரி நீங்களும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறதுக்காக சும்மா செலக்ட் பண்ணுறேன். இப்போ இதை டெலீட் பண்ணிடுறேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஒயிட் கலரில் இருக்குது இல்லையா, இதுதான் நம்ம இங்கே பாருங்கள், இங்கே ஒயிட் கலரில் இருக்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நம்ம டிரான்சாக்ஷன் வந்துடும். இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணுறோம்னா சூப்பர், இதை வந்து இதில் இருக்கிறதுல எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். இது வேறு லெவலில் இருக்குது. எனக்கு பர்சனலாக பிடிச்சது இந்த எஃபெக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட்டே போடலான்னு தான் இருந்தேன். சரி, இப்போ தான் டைம் கிடச்சிது, அதுதான் நான் இப்போ போடுறேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த எஃபெக்ட் நான் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள் செமையாக இருக்கும். அடுத்து செகண்ட் எஃபெக்ட் பாருங்கள், ஃபேட் இன் ஃபேட் அவுட் வைங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ செகண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் செலக்ட் பண்ணிட்டு கீழே நிறைய இருக்குது, உங்களுக்கு என்ன எஃபெக்ட் வேணுமோ அந்த எஃபெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த எஃபெக்ட் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள், பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். இது அலைட் மோஷனில் தான் எடிட் பண்ணுவாங்கன்னு இல்லை, நாம் வந்து இன்ஷாட்லேயும் பண்ணலாம். நிறைய பேர் ஆல்ரெடி டுட்டோரியல் போட்டிருக்காங்க. சரி, பிகினர்ஸ்க்காக தான் நான் போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் டிரான்சாக்ஷன் ஆகுது, வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி தான் நெக்ஸ்ட்டுக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் சும்மா சாம்பிளுக்கு உங்களுக்கு 13 செகண்ட்க்கு வச்சு காமிச்சேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே ஃபில்டர்னு ஒரு ஃபில்டர் பாருங்கள், இங்கே ஃபில்டர் இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ஃபில்டர் இருக்குது பாருங்கள் சென்டரில், அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இதில் வந்து நிறைய ஃபில்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபில்டர் வேணுமோ அந்த ஃபில்டர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாமே நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபில்டர் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். நான் என்ன யூஸ் பண்ணேன்னா ரெட் யூஸ் பண்ணேன். ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ரெட்டு, ஆரஞ்ச், எல்லோ, க்ரீன்,
ப்ளூ, பர்பிள். நீங்கள் ஆட் பண்ணுற வீடியோவுக்கு எந்த மாதிரி கலர் செட் பண்ணால் நல்லாயிருக்குமோ அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே வந்து டபுள் டிக் இருக்குதுல்ல, இது வந்து அப்ளை டு ஆல் கொடுத்துருங்க. இது வந்து எல்லா கிளிப்புக்குமே ஆட் ஆகிடும். ஓகேவா? டிக் ஆப்ஷன் கொடுத்து வெளியே வருதுங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா, உங்கள் லோகோ ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டெக்ஸ்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய சேனல் நேமை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கலருக்கு வந்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வச்சுக்கோங்க. நான் இது சும்மா உங்களுக்கு சொல்லி காட்டுறதுக்காக வச்சுக்கிறேன். வச்சுட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இங்கே கிளிக் பண்ணி கிளிப் எண்டு கொடுத்துருங்க. இல்லைனா வீடியோ எண்டு கொடுத்துருங்க. அவ்வளோதான். டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு இதை வந்து இங்கே செட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.